Hi guys, welcome to Udaydex. நம்ம ஷாப்ல பாத்தீங்கன்னாவே 38 3000 வரைக்கும் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நமக்கு இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தாங்க நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அது உற்பத்தி ரேட்டுக்கு தான் கொடுத்துட்டு இருக்கோம். பட் இங்க எடுக்கிற ஒவ்வொரு சாரியுமே நீங்க வெளியில எடுக்கும்போது டபுள் மடங்கு தாங்க ஜாஸ்தி இருக்கும். அது ஒரு சாரியை சிட்டில எடுக்கும்போது 3000 இருக்கும். அதே ஒரு வில்லேஜ் சிம்ம பொட்டிக்கில் எடுக்கிற மாதிரி 2000 இருக்கும். பட் நம்ம கிட்ட அந்த சாரி எடுக்கும்போது வெறும் 1300 மட்டும் தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இன்னைக்கு பார்க்க போற கலெக்ஷன் 750ல ஃபேன்சி காட்டன் தான் பார்க்க போறோம். சில்வர் சரி அண்ட் காப்பர் சரி தாங்க பார்க்க போறோம். கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மல்டிபிள் கலர் ரொம்ப டிஃப்ரெண்டா இருக்கும். பார்த்த சரியில ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்தாலும் ஜஸ்ட் ஒரு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்பிளே தெரியல வாட்ஸ்அப்ல போட்டோ சென்ட் பண்ணுங்க. நீங்க உலகத்துல எங்க இருந்தாலும் சரி சிங்கிள் பீஸ் கண்டிப்பா கொரியர் ஆப்ஷன் இருக்கு. கொரியர் பண்ணி சாரியை வாங்கிக்கலாம். பார்க்க சரியில்லை யூனிஃபார்ம் ஆர்டர்னா கண்டிப்பா வாங்கிக்கிறாங்க. சாரி கலெக்ஷன் என்ன ஹெவியா வேணும் அப்படின்னா டிஸ்பிளே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு சென்ட் பண்றோம். அதுல இருந்து சாரி நீங்க செலக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். நமக்கான குரூப்பும் இருக்குங்க, ஆட் ஆகிக்கோங்க. டெய்லி பூரா புது அப்டேட் உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ரீசெலர் யாராவது பார்த்துட்டு இருந்தாலும் எங்களால முடிஞ்சதும் உங்களுக்கு சப்போர்ட் பண்றோம். நம்ம குரூப்ல ஆட் ஆகிக்கோங்க. வாங்க நம்ம கலெக்ஷன்ஸ்ல எப்படி இருக்குன்னு ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். இதுதாங்க உடல் லைட் வெயிட் தான். இதுதாங்க முந்தி, இதுதாங்க பிளவுஸ். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைனாக தான் கொடுத்து டிசைன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இதுதாங்க பாடி ஃபுல்லாக கொடுத்துருக்கோம். இலை மாதிரி தான் கொடுத்துருக்கோம். ஆப்போசரி கொடுத்துருக்கோம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நைட்டு ஃபங்க்ஷனில் இதுதாங்க பிளவுஸ். பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் தான் இருக்கும். அண்ட் உடல் ஃபுல்லாக பார்த்தா இந்த மாதிரி இருக்குங்க டிசைன்ஸ் பாருங்க எவ்வளோ அழகா. இதுதாங்க உடல். இந்த சைடாக வியர் பண்ணலாம். பிளாக்காக இருக்கிறாங்க, ஒயிட்டாக இருக்கிறாங்க. வியர்ஸ் எல்லாமே மோஸ்ட்டாக லைட் கலர் சேரலாம். நீங்கள் ஃபங்க்ஷன் கட்டிட்டு பண்ணால் ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. ப்ரைஸில் உடல் பாருங்க எவ்வளோ இடத்துல கூட சேரீயை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சரி அண்ட் ஃபேன்சி காட்டன் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் சில்வர் சரி தான். லைட் கலர்ஸ் மோஸ்ட்டாக யார்ட்டையுமே இருக்காது. நீங்கள் பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே லைட் கலர்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுவும் ஃபுல்லாக சில்வர் சரி அண்ட் காப்பர் சரி தாங்க பார்க்க போகிறோம். இதுதாங்க முந்தி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி லைன்ஸாக வந்துடும். இதுதாங்க ப்ளவுஸு. உடல் ஃபுல்லாக எந்த மாதிரி இருக்குன்னு பார்க்கலாம். இதுதாங்க உடல். உடல் ஃபுல்லாக பார்த்தா இந்த மாதிரி கொடி கொடியாக டிசைன்ஸ் வந்துடும். ரொம்ப லைட் வெயிட் தான். இதோட ப்ரைஸ் வெறும் 750 கொடுத்துட்டு இருக்கோம். பட் இதே சரியா நீங்கள் வெளியே எடுக்கும்போது 1000 வந்துடும். ஏன் 750 கொடுத்துட்டு இருக்கோம்னா இது எல்லாமே நாமளே உற்பத்தி பண்ணுறதுனால தாங்க நம்ம தயார் பண்ணுற ரேட்டுக்கு தான் நம்ம கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ ஃபேன்சி காட்டுலேயே அண்ட் காப்பர் சரி பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. இதுவும் ரொம்ப ஒரு மைல்டான கலர் தான். இதுமாதிரி கலர்லாம் யாருக்குமே இருக்காது, கிடைக்குது ரொம்பவே ரேரு. பட் நம்ம உதயடெக்ஸ் இந்த மாதிரி லைட்டான கலர் கிடைக்குதுங்க. அது காப்பர் சைட்லேயே கிடைக்குது. ரொம்ப லைட் வெயிட் தான். இதுதாங்க முந்தி, இதுதாங்க ப்ளவுஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைனாக தான் கொடுத்துருக்கோம். பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பாடி ஃபுல்லாக எப்படி டிசைன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இதுதாங்க பாடி ஃபுல்லாக டிசைன்ஸ் அண்ட் திலகா மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் டபுள் சைடு பார்த்தீங்கன்னா பார்டரோட தாங்க இருக்கு. எனக்கு இதே டிசைனில் வேற கலர் வேணாலும் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நம்மகிட்ட எக்கச்சக்கமான மல்டிபிள் கலர்ஸ்லாம் இருக்குங்க. இப்போ அதே மெட்டீரியல் தாங்க இன்னொரு லைட்டான கலர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த சைடு டிசைன்ஸ் பாருங்க ரொம்ப அழகாகவே கொடுத்துருக்கோம் பாருங்க. இதுதாங்க முந்தி. முந்தியில ஃபுல்லாகவே அண்ட் பெரிய புட்டை டிசைன்ஸோடு தான் கொடுத்துருக்கோம். ப்ளவுஸும் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் தாங்க கொடுத்துருக்கோம். இந்த சேரீல உடல் பாருங்க எவ்வளோ அழகாக லுக்காகவே இருக்குது. இந்த சேரீயெல்லாம் ரொம்பவே லாங் பார்டர் தாங்க. ஸ்மால் பார்டர் வேணாங்கிறீங்களாகவே லாங் பார்டருமே சேரீயை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி டைரெக்டாக நம்ம ஷாப்பில் வந்து நீங்கள் விசிட் பண்ணதாலும் வாங்கிக்கலாம். அதே மாதிரி நமக்கான வெப்சைட் இருக்குங்க, www.udaytextile.com இருக்கு. அந்த வெப்சைட்டில் போய் நம்ம கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் சர்ச் பண்ணிட்டு எந்த சரி பிடிச்சிருக்கோ நீங்கள் கண்டிப்பாக ஆர்டர் பண்ணிக்கலாங்க. அண்ட் மைல்டான ஒரு ரெட்ஸோனா கலர் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சரியில் பார்த்தீங்கன்னா காப்பர் சரி கொடுத்துருக்கோம் பாருங்க. ரொம்ப அழகாக இருக்குது. நைட்டு ஃபங்க்ஷனில் வியர் பண்ணால் வேறு லெவலில் இருக்கும். ஏன்னா அந்தளவுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குது இந்த சாரீஸ். இதுதாங்க ப்ளவுஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா ரன்னிங்கில் தான் இருக்கும். அண்ட் உடல் ஃபுல்லாக பார்த்தா இந்த மாதிரி இருக்குங்க டிசைன்ஸ் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது இந்த டிசைன்ஸ். நம்ம ஷாப்பில் டைரெக்டாக கூட நம்ம ஷாப்லேருந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஷாப் எங்கே இருக்குன்னா சேலம் டிஸ்ட்ரிக்ட் இளம்பிள்ளை தாங்க இருக்குது. இளம்பிள்ளை பஸ் ஸ்டாண்டு 200 மீட்டர் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான் நம்ம இருக்குது. நம்மக்கிட்ட லோ பட்ஜெட் இருந்து ஹையஸ்ட் பட்ஜெட் எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. ஒரு வெட்டிங் வந்துட்டா போதும் நம்ம ஷாப் டைரெக்டாக வந்துடுங்க. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். லைக் பண்ணுற கலர் தான் இந்த கிரே கலர். அந்த கிரேல அண்ட் சில்வர் சரி காம்பினேஷன் கொடுத்துருக்கோம் பாருங்கள். ரொம்ப அழகாக இருக்குது, ரொம்ப லுக்காகவும் இருக்குது. இதுதாங்க முந்தி. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னாலும் ரன்னிங்கில் தான் கொடுத்துருக்கோம். இதுதாங்க ப்ளவுஸு. ப்ளவுஸ் ஃபுல்லாக பார்த்தா இந்தமாரி ஹெவியாக ஒர்க் இருக்குது பாருங்கள். இந்த சைடில் பாடி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா குட்டி
குட்டி குட்டி டிசைன்ஸ் மாதிரி கொடுத்துருப்போம். இலை மாதிரி தான் கொடுத்துருப்போம் பாருங்கள். இது ஸ்மால் பார்டருங்க. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சின்ன பார்டராக கொடுத்துருக்கோம். அண்ட் பார்டரில் இந்த மாதிரி திலகு மாதிரி டிசைன்ஸ் இருக்குது பாருங்கள். இதில் எங்களுக்கு மல்டிபிள் கலர், வேறு கலர் வேணும், வேறு டிசைன்ஸ் எல்லாம் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நம்ம ஷாப்பில் சிஓடி ஆப்ஷனும் கொண்டு வந்துருக்கோங்க. நீங்கள் கையில் சாரீ வாங்கினதுக்கப்புறம் அதுக்கு அமௌண்ட் கொடுத்ததுக்கப்புறம் இல்லை ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணி வாங்கி நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. பார்த்துட்டு இருக்க சரி அண்ட் பேரட் கிரீன் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இந்த சரியில் ஃபுல்லாகவே சில்வர் சரி கொடுத்துருக்கோம் பாருங்க. சப்போஸ் பார்க்குற சைடில் உங்களுக்கு யூனிஃபார்ம் ஆர்டர் வேணாலும் கண்டிப்பாக எது வேணாலும் எடுத்துக்கலாங்க. நம்மகிட்ட யூனிஃபார்ம் ஆர்டர் எனி டைம் ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்குது. இதுதாங்க உடல். இந்த சைடில் உடல் ஃபுல்லாக செக்குடு மாரி பாக்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் குட்டி குட்டியாக டிசைன்ஸும் கொடுத்துருக்காங்க. எங்களுக்கு இதே சேரீயில் ஒரு 20 பீஸ் வேணாலும் கண்டிப்பாக நம்ம ரெடி பண்ணிக்கலாங்க. இல்லை சிங்கிள் பீஸ் போதுனாலும் நம்ம வாங்கிக்கலாங்க. ஃபேன்சி காட்டுறதுல இப்போ கிரே கலர் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் சில்வர் சரி. இதுதாங்க உடல். உடல் ஃபுல்லாக பாருங்கள் இந்த மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்கோம். ரொம்ப அழகாகவே இருக்குது. ப்ளவுஸும் பாருங்கள் ஃபுல்லாக ரன்னிங் ப்ளவுஸ் தான். இப்போ பார்த்துட்டு கலர்ஸ் எல்லாமே மோஸ்ட்டாக லைட் கலர்ஸ் தாங்க பார்த்துருக்கோம். இல்லைங்க எனக்கு ரொம்ப டார்க்கான கலர் தான் வேணாம், லைட் கலர்ஸ்லாம் வேண்டாம்னாலும் டிஸ்பிளே தெரியற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் போடுங்க. சில்க் காட்டன் டைப்லேயே உங்களுக்கு டார்க் கலர்ஸும் சென்ட் பண்ணுங்க. அதுலேருந்து நீங்கள் சரி செலக்ட் பண்ணிக்கலாம். உலகத்தில் நீங்கள் எங்கே இருந்தால் சரிங்க சிங்கிள் பீஸில் கொரியர் ஆப்ஷன் இருக்குங்க. அதேமாரி சிஓடி ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் சேரீயை வாங்கிக்கலாம். இப்போ பார்த்துட்டு இருக்க கலர் ரொம்பவே மைல்டான பிங்க் கலர் தாங்க பார்த்துட்டு இருக்கு. அந்த கலர் யார் வேணால் வியர் பண்ணலாம். பிளாக்காக இருக்கிறாங்க, ஒயிட்டாக இருக்கிறாங்க, யார் வேணும் பண்ணால் வியர் பண்ணால் ரொம்ப அழகாகவும் இருக்கும். இந்த சைடில் ஃப்ளீட் பார்த்தீங்கன்னா ஒரு 5 ஃப்ளீட் 7 ஃப்ளீட் தாராளமாகவே எடுக்கலாம். ஏன்னா அந்தளவுக்கு சேரீ ரொம்ப ரொம்ப சாஃப்ட்னஸாக தான் இருக்குது. இந்தமாதிரி ஃபேன்சி காட்டன் வேறு எங்கேயுமே கிடைக்காது. நம்ம உதய டெக்ஸ்ல மட்டும்தாங்க கிடைக்குது. சப்போஸ் எங்களுக்கு இதே டிசைன்ல எங்களுக்கு வேற கலர் வேணாலும் கண்டிப்பா ரெடி பண்ணிக்கலாம். இல்லை எங்களுக்கு இதே கலர்ல வேற டிசைன் வேணாலும் கண்டிப்பா ரெடி பண்ணிக்கலாம். ஏன்னா இது எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தாங்க. இது எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங். அதனால நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருக்கோம். அதனாலதான் இவ்வளவு கம்மியா கொடுத்து. இப்போ ஃபேன்சி காட்டுலேயே அண்ட் காப்பர் சரி பார்த்துட்டு இருக்கோம் பாருங்க. இதுவும் ரொம்ப ஒரு மைல்டான கலர் தான். இதுமாதிரி கலர்லாம் யாருக்குமே இருக்காது, கிடைக்குது ரொம்பவே ரேரு. பட் நம்ம உதய டெக்ஸ் இந்த மாதிரி லைட்டான கலர் கிடைக்குதுங்க. அது காப்பர் சைட்லேயே கிடைக்குது. ரொம்ப லைட் வெயிட் தான். இதுதாங்க முந்தி, இதுதாங்க ப்ளவுஸ். ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா பிளைனாக தான் கொடுத்துருக்கோம். பிடிச்ச மாதிரி டிசைன்ஸ் பண்ணிக்கலாம். இதோட பாடி ஃபுல்லாக எப்படி டிசைன்ஸ் இருக்குன்னு பார்க்கலாம். இதுதாங்க பாடி ஃபுல்லாக டிசைன்ஸ் அண்ட் திலகா மாதிரி டிசைன்ஸ் கொடுத்துருக்காங்க. அண்ட் டபுள் சைடு பார்த்தீங்கன்னா பார்டரோட தாங்க இருக்குது. எனக்கு இதே டிசைனில் வேறு கலர் வேணாலும் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நம்மகிட்ட எக்கச்சக்கமான மல்டிபிள் கலர்ஸ்லாம் இருக்குங்க. அது எல்லாருமே லைக் பண்ற கலர் தாங்க. அது எல்லோ கலர்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். அண்ட் எல்லோல அண்ட் காப்பர் காம்பினேஷன் ரொம்ப அழகா இருக்குங்க. வீடியோல பார்க்கும்போது எப்படி இருக்கோ தெரியல, நேரில் பார்க்கும்போது பயங்கரமா சூப்பராகவே இருக்கு. இந்த சேல்ல நீங்க ஃபங்க்ஷன் கட்டிட்டு பண்ணால் ரொம்ப அழகாகவும் இருக்குங்க. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ் தான். நாமளே தயார் பண்ணுறதுனால தாங்க இந்த உற்பத்தி ரேட்டுக்கு நம்ம சேரீயை கொடுத்துட்ருக்கோம். இந்த சேலோட ப்ரைஸ் வெறும் 750 மட்டும்தாங்க நம்ம கொடுத்துட்ருக்கோம். எவ்வளோ கம்மியான ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னாவே இது எல்லாமே நம்ம உதய டெக்ஸ் வந்து ஓன் மேனுஃபேக்சரிங்க. அதே மாதிரி சாரீ சரி குவாலிட்டி சரி எல்லாமே நம்பர் 1 தாங்க கொடுத்துருக்கோம். நீங்கள் பயந்துக்கவே தேவையில்ல. கலர்ஸ்லாம் சேடே ஆகாது. இப்போ பார்த்துட்டு கலரும் மைல்டான ஒரு ரெட்ஸோன கலர் தாங்க பார்த்துட்டு இருக்கோம். இதுவும் பாருங்க, நீங்க பார்த்துட்டு கலர்ஸ் எல்லாமே ரொம்ப லைட் கலர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கோம். காட்டன் சைடில் லைட் கலர்ஸ் கிடைக்கிறது ரொம்பவே ரேர். பட் நம்ம கிட்ட லைட் கலர்ஸ் நிறையவே இருக்குதுங்க. சப்போஸ் நாங்கள் வீடியோ காலில் பார்த்து சேரீ எடுத்துக்கனாலும் நீங்கள் வீடியோ காலில் பார்த்துட்டு கூட சேரீயை பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, இந்த சைடு பார்த்தீங்கன்னா ரொம்பவே லாங் பார்டராக கொடுத்துருக்கோம். இன்னொரு சைடு ரொம்பவே ஸ்மால் பார்டர். அண்ட் உடல் ஃபுல்லாக பார்த்து இந்த மாதிரி கொடி கொடிய டிசைன்ஸ் இருக்குங்க. சாரீ குவாலிட்டி பார்த்து ரொம்ப ரொம்ப சாஃப்ட்னஸாக தாங்க இருக்குது. இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குன்னு 1 by 1 பார்க்கலாம். இதுதாங்க பார்க்குற சேரீயில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சாலும் ஜஸ்ட் ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்பிளே தெரியல வாட்ஸ்அப் உங்களுக்கு ஃபோட்டோ சென்ட் பண்ணுங்கள். சிங்கிள் பீஸ்னு கண்டிப்பாக வாங்கிக்கலாம். பாருங்கள், இதே சில்வர் சரி காப்பர் சரி டிஃப்ரெண்ட்டாக பார்த்துட்ருக்கோம். ஒவ்வொன்றும் ஒன்றை விட ஒன்று பெஸ்ட்டாக தாங்க இருக்குது. பாருங்கள், இந்த சேரீலாம் பார்த்தா ரொம்ப அழகாகவே இருக்குது. வெறும் 750 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா இதில் கம்மியான ப்ரைஸ் கொடுத்துட்ருக்குன்னு இது எல்லாமே நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் தாங்க. நம்மக்கிட்ட இதுதான் கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இதை விட நிறைய கலெக்ஷன்ஸ் நிறைய டிசைன்ஸ் நம்மக்கிட்ட இருக்குது. 380 3000 வரைக்குமே இருக்குது. அது என்னென்ன கலெக்ஷன் பார்த்தீங்கன்னா சாஃப்ட் சில்க்கு, எம்போஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆல் சில்க்கு, மீனா ஒர்க்கு, டிஷ்யூ சாரீ, எலை குபேரப்பட்டு, இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குங்க. சப்போஸ் நீங்கள் இதே சைடில் யூனிஃபார்ம் ஆர்டர்னு கண்டிப்பாக வாங்கிக்கலாம். எத்தனை சேல்ஸ்னால் நம்ம கண்டிப்பாக ரெடி பண்ணிக்கலாங்க. இதுவும் பாருங்கள்,
ரொம்ப அழகாகவே இருக்கு. இதெல்லாம் ரொம்ப லைட்டா இருந்துச்சு. அந்த சில்வர் காம்பினேஷன் இது வரைக்கும் பார்த்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ரீசெலர் யாராவது பார்த்துட்டு தான் சரி, நமக்கான குரூப் இருக்குங்க, அதில் ஆட் ஆயிக்குங்க. எங்களால் முடிஞ்சளவுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறோம். சப்போஸ் சிங்கிள் பீஸ் நாங்கள் வாங்கிக்கிறதுனால நீங்கள் சிங்கிள் பீஸ்னாலும் கண்டிப்பாக வாங்கிக்கலாம். நாளைக்கு ஒரு டிஃப்ரெண்டான கலெக்ஷனை மீட் பண்ணலாங்க. தேங்க்யூ. பாய்.